சுத்த சிவ சன்மார்க்க சமரச சுத்த சன்மார்க்கம் ஐயருள் அறிவை இம்மெய்யின் கண்ணறிய நவநிலை தந்த குருவே தந்தருக அருட்பயனாம் விளைவையெல்லாம் மறுப்போத கூட்டமெல்லாம் மகிழ்ந்து பெற தருமபுர தலையரசு தலைத்தோங்க ஓங்குகவே. பெருவாழ்வை உலகெல்லாம் பெற அளித்த அருஜோதி ஆண்டவரின் தலைமகனே, அருஜோதி திருவுருப்பிரகாச வள்ளலே, வருக வருக. எங்கள் திரையெல்லாம் நீக்கி தடையெல்லாம் அகற்றி அனாதி நித்திய இயற்ற உண்மை பேரின்ப பெருவாழ்வு வாழ அருள்க அருள்கவே. குறையுடையார் நிதியின்றி விளங்க நிறையுடையார் நிதியுண்டு நித்தியமாய் விளங்குதற்கே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இது மணிமண்டபத்திலிருந்து இப்படித்தான் போகணும்னு அருளாளர் யோகானந்த சாமி ஐயா கிட்ட கேட்டு இதை நமக்கு விண்ணப்பம். எல்லாரும் பெருமானுடைய போலதான் பேசணும். இது பெருமானுடைய பிள்ளை தான், இறைவனோட பிள்ளை தான் சொன்னாரு, எனக்கு தெரியாது. அதனால பெருமானை பற்றி தான் போந்து பேசணும். பெருமாள்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லணும். பெருமாள் சொன்னார் தான் சொல்லணும். அவர் பிள்ளை தான் சொன்னார், நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகள். அதை மட்டும் தயவு கொண்டு சொல்லுங்கள். பெருமானுடைய பெருமையை பெருமானார் பிள்ளை பேசுகிறாருன்னு சொல்லுங்கள். நான் பேசலை, என்னையும் சொல்லாதீங்க, நான் கிடையாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கண்ணே அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கண்ணே அருட்பெருஞ்சோதி. இதுக்கு பேர் தான் ஓதாது உணர்வு. சரி, நம்ம போயிட்டு வந்துடலாங்களா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை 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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் ஜோதி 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 சிவம் ஆம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாஹ ஜோதி யோக ஜோதி ஆத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வ்யோம ஜோதி ஏரு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடு நீதி வாதனே ஆதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா நெய்யே போல எல்லாம் போன்றுக கொல்லா நெய்யே போல எல்லாம் போன்றுக சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு பிரகாச வள்ளலார் சரணம் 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 திரு பிரகாச வள்ளலார் சரணம் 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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாங்க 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 அருட்பெருஞ்சோதி வாங்க வாங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஒரு வாட்டி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கொஞ்சம் கேட்டுக்கிறாங்க நீங்க எல்லாரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்க முக்கிய தடங்களாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், ஆன்மீக ஒருமைப்பாட்டு உரிமை ஆசிரமம் முதலிய எங்கள் மனதில் பற்றா வண்ணம் நிறந்து விளங்க செய்வித்து தர வேண்டும். ஆண்டவரே, தேவரே, திரு பெருங்கருணைக்கு வந்தனம். உமது அருளால், உமது ஒளியால், உமது சிந்தனையால், உமது ஞானத்தால் உலக மக்கள், நாட்டு மக்கள், வீட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்ல அருளும் நல்ல ஒளியும் நீ தர வேண்டும் என்பதனால் இந்த உலகத்திற்கும் நாட்டுக்கும் வள்ளல் பெருமான் பேர் யார் என்று சொன்னால் இவர் யார் என்று என்ன செய்தார் என்று வரலாறு உலக மக்கள் பேச வேண்டும் என்ற எண்ணத்தினால் அடியின் திரும்ப செந்தமிழ் செல்வி படிக்கவில்லை, எழுதவில்லை. இருந்த போதிலும் பல்வேறு அடிகளார்களும் ஆன்மீகர்களும் அருளாளர்களும் சித்தர்களும் புத்தர்களும் பேசுவதை கேட்டு வள்ளல் பெருமானுடைய இந்த வடலூர் மண்ணிலே, கடலூர் மாவட்டத்திலே, இந்த சித்தி வளாகத்திலே, மேட்டுக்குப்பத்திலே, கருங்குழிலே, மருது ஊரிலே வள்ளல் பெருமானுடைய வரலாறு சொல்ல வேண்டும். ஆனாலும் வள்ளல் பெருமான் திருப்பரகாச ராமலிங்க சாமி பிறந்த ஊர் மருதூர். அவர் வாழ்ந்த இடம் சென்னை கந்தகோட்டம். அவர் கந்தகோட்டத்திலிருந்து வடலூர் வள்ளல் பெருமான் சபையை வந்து கட்டி அங்கே ஜோதியாக விளக்கேற்றி அந்த ஜோதினால் இன்றைக்கு சிறப்பாக நடக்கப்பட்டு உலக மக்கள், நாட்டு மக்கள் அருளை அடைந்தார்கள். அந்த அடைந்ததனுடைய காரணமாக வடலூரிலே ஜோதி முடித்துவிட்டு வள்ளல் பெருமான் திருப்பரகாச ராமலிங்க சாமி கருங்குழிலே தண்ணியால் விளக்கெதித்தார். அதை எரித்துவிட்டு தீச்சுவை நீர்வடைக்கு மேட்டுக்குப்பத்தில் வந்தார். அந்த மேட்டுக்குப்பத்தில் நீர்வடையில் இன்றைக்கு 100 ஏக்கர் விளைச்சலுக்கு தண்ணி பாய்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் வள்ளல் பெருமான் பல்லு குச்சால் விளக்கி கொண்டிருக்கின்ற போது ஒரு பெண் ஒரு குழந்தையை அழைத்து கொண்டு தண்ணி தவிக்குது என்று அவர்களை வள்ளல் பெருமானை போய் கேட்கின்றார். அவர் யாருக்கும் வள்ளல் பெருமான் என்று தெரியாது. இதோ ஒரு மகன் மனிதன் என்றுதான் அந்த பெண்ணும் தாயும் போய் கேட்கிறாள். அப்பொழுது வள்ளல் பெருமான் அவர்களை திட்டித்து, அதோ தெரியுது பாருமா, குளம் இருக்கிறது, ஆடு மாடு பெய்கிறது, அங்கே போய் என்று சொல்லிவிட்டு அவர் பல்லு விளக்கும் குச்சியால் இந்த சித்தி வளாகத்திலே மேட்டுக்குப்பத்திலே தீச்சிவை நீரோடை என்று இருக்கின்றது. அந்த ஓடை அந்த பழையமாக தான் இருக்கும். அதுபோல் அந்த நீர் ஓடையிலே இன்றைக்கு பத்தாத தண்ணி கிடக்கின்றது. 100 ஏக்கருக்கு பாய்கின்றது. அதில் விளைச்சல் விளைகின்றது. மக்கள் விளைச்சலை நன்றாக அதை சீர் செய்கிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து வந்து வள்ளல் பெருமான் இங்கே சித்தி வளாகத்திலே மேட்டுக்குப்பத்திலே திரு அரசரிசிலே ஐயா அந்த அறையிலே போய் அமருகிறார். அந்த அமருகின்ற போது என்னை சாமி என்று கும்பிடாதீர்கள், தேங்காய் பழம் உடைக்காதீர்கள், என்னை கோவில் என்று அழைக்காதீர்கள், நான் வந்து ஒரு மனிதன்
நான் என்னால் முடிந்தவரை மனிதனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும், தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், ஜாதி மதம் பார்க்கக்கூடாது என்று சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடியனும் கேட்டிருக்கிறேன். அதான் உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். ஆனாலும் இந்த வள்ளல் பெருமான் அது மட்டுமில்லை, வாடிய பயிரை கண்ட போதுதான் வாடினேன் என்று சொல்லி நம் வாழவும் மாட்டோம், அழுவவும் மாட்டோம். வள்ளல் பெருமான் பயிர் காயுது என்று சொல்லி அவர் கண்ணீர் விட்டிருக்கிறார். அதன் பிறகுதான் உலகத்திலே வாடிய பயிரை கண்ட போதுதான் மழை பொழிந்து நிலம் விளைந்தால்தான் இந்த மக்கள் ஜீவராசிகள் வாழும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் கண்ணீரால் விட்டிருக்கிறார். அதற்கு பிறகு வெள்ளம் அடிக்கின்றது, வானம் மும்மழை பொழிகின்றது, விளைச்சல் நல்லா விளைந்துகின்றது. அதற்கு பிறகு வள்ளல் பெருமான் விளைச்சல் வந்து விட்டது, மனிதர்களுக்கு சாப்பாடு கிடைத்து விட்டது, ஆடு மாடு எல்லாம் நன்றாக மேய வேண்டும் என்று சொல்லி அங்கே பில்லுகளை உருவாக்குறார். பில்லுகள்லாம் மேய்ந்த பிறகு அதை ஜீவராசிகளாம் மனிதராசியாக நம்புகிறார் வள்ளல் பெருமான். ஆகையால் தான் திருப்பரகாச ராமலிங்க சாமி மனிதன் போல் குழந்தை போல் ஆடு மாடு இருக்க வேண்டும் என்று சொல்லி மனிதர்கள் ஆடு வெட்டாதீர்கள், மாடு வெட்டாதீர்கள், கோழி வெட்டாதீர்கள், கொலை பண்ணாதீர்கள், நீங்கள் ஜீவராசியின் அன்புங்கள் என்று சொல்லி வள்ளல் பெருமான் மாமிசத்தை மறக்க வேண்டும், மரணமில்லா பெருமாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லை, நீங்கள் நினைத்தால் வள்ளல் பெருமான் போல் ஆகாவிட்டாலும் நம்மளால் முடிந்தால் தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், அணிய விளக்கறிய வேண்டும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். இந்த திருப்பரகாச ராமலிங்க சாமி உலகத்துக்கு ஞானத்துக்கோ எத்தனை ஞானியிலும் நான் குறை சொல்லவில்லை, அடிகளார குறைகளை சொல்லவில்லை. ஆனால் வள்ளல் பெருமான் திருப்பரகாச ராமலிங்க சாமி எனது அப்பா, உங்களுக்கும் அப்பா. தமிழகத்திலே உலகத்தில் அவர் மட்டும்தான் வாடிய பயிரை கண்ட போல வாழி என்று சொல்லி மழை பொழிந்தது. வள்ளல் பெருமான் எல்லோரும் உடம்புலையும் நான் ஜோதியாக மறந்து விட்டேன் என்று எண்ணாதீர்கள், அனைவரும் உடம்பிலையும் நான் ஜோதியாக எரிந்து கொண்டிருப்பேன் சொல்லி நம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் அவர் அருள் தருகிறார். அந்த அருளை நாம் அடைய வேண்டும். நாம் அடைந்தது மட்டுமில்லாமல் பல்வேறு மக்களுக்கும் பல்வேறு நாட்டுக்கும் நம் தெரியப்படுத்தி வள்ளல் பெருமான் திருப்பரகாச ராமலிங்க சாமி யார் என்று சொல்வதற்கு நாம் எல்லாம் சொல்ல வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்லிதான் இந்த சித்தி வளாகத்தை சிறப்பாக ஒளியாக கொடுத்திருக்கிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி திருமதி செந்தமிழ் செல்வி, வள்ளலார் அறநிலையம், அன்னதான இடம் காந்தி நகர், ஜெயங்கொண்டம். 46 வருடங்களாக வடலூருடைய வள்ளல் பெருமானுடைய தர்மசாலை, அங்கே ஐயாவுடைய ஞானசபை, சித்தி வளாகம், மேட்டுக்குப்பம், கருங்குழி, மருதூர் இருக்கின்ற இந்த கடலூர் மாவட்டம் வடலூர் ஆகலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த உலக மக்கள் பூரா வள்ளல் பெருமானுடைய அருளையும் ஞானத்தையும் அடைகிறார்கள். சத்தியமான உண்மை நான் சொல்லவில்லை, எனக்கு முன்னால் இருந்த அடிகளார்களும் ஆன்மீக உள்ளவர்களும் அருளாளர்களும் சித்தர்களும் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு எழுத படிக்க தெரியாத நான் உங்கள் வழியின் முன்னாக வள்ளல் பெருமானை பற்றி பேசுவதற்கும் சொல்லுவதற்கும் அருகலை என்றாலும் அடியன் உங்களை மத்தியில் வள்ளல் பெருமானை பற்றி பேசுங்கள். நம் பிள்ளைகள் டாக்டர் ஆக வேண்டும், கலெக்டர் ஆக வேண்டும், இன்ஜினியர் ஆக வேண்டும், நோவு நோடு இல்லாமல் இருக்க வேண்டும், மரணம் இல்லாமல் செல்வாக்களை வாழ வேண்டும் என்று நினைத்து மரணத்தை தவிர்க்க வேண்டும், மாமிசத்தை தவிர்க்க வேண்டும். நீங்கள் மாமிசத்தை தவிர்த்து விட்டால் மரணமில்லா பெரும் வாழலாம் என்று சொல்லி அடியன் உங்கள் காலை தொட்டு வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. கடலூர் மாவட்டம் வடலூர், மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம், சித்தி வளாகம் இந்த இருக்கின்ற மக்கள்லாம் நம் அருளாகவும் ஒளியாகவும் மதிக்க வேண்டும். அந்த ஒளி நம்மளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, இந்த உலகத்துக்கும் நாட்டுக்கும் கிடைக்க வேண்டும். வள்ளல் பெருமான் என்று யார் என்று சொல்ல வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் மரணமில்லா வாழ வேண்டும். கல்லிலே கிடந்த எனக்கு கருணை ஒளி தர வேண்டும், முள்ளிலே கிடந்த எனக்கு முத்தர் ஒளி தர வேண்டும், மண்ணிலே கிடந்த எனக்கு மாபெரும் ஜோதியை தர வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.